Whirlpool fridge மாடல் 10 years வாரண்டி 5 ஸ்டார். பவர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 6th சென்ஸ் பவர் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஐஸ்கிரீம் பிளேஸ், உடனே ஐஸ்கிரீம் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிக்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஐஸ் 5 minutes ஐஸ் வந்துருக்காங்க. இது வந்து குயிக்காக வந்து ஃப்ரீஸ் பண்ணுற இடம். இது வந்து சைடு பாருங்கள், ஸ்டீல் மெட்டல் டோர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட் அடுத்த ஃப்ளோர். ஒவ்வொரு இடத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தேவையான மாதிரி வச்சுக்கலான் இருக்காங்க. கீழே பாருங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், சில்னஸ், மறுபடியும் இங்கே கீழே இங்கே லைட்ஸ் கீழே ஒவ்வொன்றுக்குமே கொடுத்துருக்காங்க. சைடு டோர் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. நல்லா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்டீல் மெட்டல் பாடி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஸ்டீல் தான், நல்லா இருக்குது.